அனைவருக்கும் வணக்கம். நான் அசோக் ராஜ். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஹைட்ரானிக் சிஸ்டம் அப்படின்றது வந்து நம்ம எதை வந்து சொல்கிறோம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேள்விப்பட்டிருப்பீங்க ஹைட்ரானிக் சிஸ்டம் இன் HVAC அப்படின்னு. இதுனா புதுசாக இருக்குது. ஹைட்ரானிக்னா என்ன, இது ரொம்ப எதை வந்து நோட் பண்ணுறாங்க, எதை பற்றி சொல்கிறாங்க அப்படின்றது ஒரு சின்ன ஒரு கன்ஃபியூஷனாக இருக்கலாம். ஸோ அதுக்கான விளக்கங்கள் தான் அந்த வீடியோ. சின்ன இன்ஃபர்மேஷன் தான். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பில் பட்டன் பிரஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேரும். ஓகே, ஹைட்ரோனா வந்து எதை சொல்லுது? ஹைட்ரோ அப்படின்னா வாட்டர், தண்ணியை பற்றி சொல்கிற அந்த வேர்டு தான் வந்து ஹைட்ரோ. ஸோ அப்போ ஹைட்ரானிக்னா என்ன? சிம்பிளாக வந்து வாட்டரை பற்றி சொல்கிற ஒரு விஷயம் தான் ஹைட்ரானிக். ஸோ ஹைட்ரானிக் இன் HVAC சிஸ்டம்னா வாட்டரை வச்சு மட்டும் நம்ம HVAC சிஸ்டம் நம்ம பண்ணுற ஒரு ப்ராசஸுக்கு தான் நம்ம வந்து ஹைட்ரானிக் சிஸ்டம்னு சொல்லுவோம். சிம்பிள் இல்லை? ஸோ ஹைட்ரானிக் சிஸ்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கூலிங் as well as ஹீட்டிங் ரெண்டுமே பண்ணலாம். பட் கூலிங் பண்ணணும்னா உங்களுக்கு ஒரு கூலிங் சோர்ஸ் வேணும். ஹீட்டிங் பண்ணணும் அப்படின்னா ஹீட்டிங் சோர்ஸ் வேணும். ஸோ கூலிங் சோர்ஸ் அப்படின்னா வந்து இட் மே பி ஏர் கூல்டு சில்லர் ஆர் வாட்டர் கூல்டு சில்லர். ஹீட்டிங் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு ஹீட்டிங் சோர்ஸ் வேணும், அதுக்கு வந்து பாய்லர் வேணும். ஸோ இந்த ஹைட்ரானிக் சிஸ்டம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டரை வந்து ப்ரைமரி ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் ஃப்ளூயிடாக நம்ம யூஸ் பண்ணி நம்மளோட எனர்ஜியை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். அதாவது ஒரு லொக்கேஷன்லேருந்து மூவ் பண்ணி எங்கே வேணுமோ அங்கே எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ அதுக்கு அந்த ஒரு ப்ரைமரி ஃப்ளூயிடாக வந்து நம்ம வாட்டரை வந்து யூஸ் பண்ணுறதால தான் நம்ம வந்து இது வந்து ஹைட்ரானிக் சிஸ்டம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ கம்ப்ளீட்லி வாட்டர் வந்து இட் மேபி வாட்டர் பியூர் வாட்டர் ஃபார்ம் ஆர் அதர்வைஸ் லிக்விட் ஃபார்ம் ஆர் அதர்வைஸ் கேசியஸ் ஸ்டேட். ஸோ அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி இருந்தாலும் பட் வாட்டரை யூஸ் பண்ணி நம்ம இந்த ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி இந்த எனர்ஜியை த்ரூ அவுட் பில்டிங்கில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற அந்த ஒரு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ரானிக் சிஸ்டம். ஸோ இந்த ஹைட்ரானிக் சிஸ்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பம்ப், பிரைமரி பம்ப், செகண்டரி பம்ப், டெர்ஷரி பம்ப், ஸோ அதுலேருந்து ஆரம்பித்து உங்களோட பைப்பிங் சிஸ்டம், ஓகே, உங்களோட பம்பிங் சிஸ்டம் தான் அந்த பம்ப்ஸு. இந்த பைப்பிங் சிஸ்டத்துலேருந்து உங்களுடைய AHU, CSU, ஃபேன் காயில் யூனிட்டு, ஸோ வேறு என்னென்ன யூனிட்லாம் நீங்கள் வச்சுருக்கீங்களோ எல்லாத்துக்கும் போயிட்டு அங்கே அந்த வாட்டரில் இருக்கிற அந்த கூலிங்கை வந்து நீங்கள் அனுப்புகிற அந்த ஏர் வந்து அப்சர்வ் பண்ணி எடுத்துக்கிட்டு திருப்பி அது வந்து நார்மல் ஃப்ளூயிடாக உங்களுக்கு நார்மல் ஃப்ளூயிடாக வந்து திருப்பி ரிட்டர்ன் வந்து உங்களுடைய ஹீட் சோர்ஸுக்கோ இல்லைனா உங்களுடைய கூலிங் சோர்ஸுக்கோ வந்துட்டு திருப்பி அந்த ப்ராசஸ் நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ ஹீட் ட்ரான்ஸ்ஃபருக்கு எது யூஸ் ஆகுது? ஹீட் ஒரு இடத்துல இருந்து அப்சர்வ் பண்ணுது, இன்னொரு இடத்துல ரிலீஸ் பண்ணுது, இன்னொரு இடத்துல அப்சர்வ் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி எல்லாமே பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டரை பேஸ் பண்ணி இந்த ப்ராசஸ்லாம் நடக்கிறதால இந்த கம்ப்ளீட் சிஸ்டத்தை வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஹைட்ரானிக் சிஸ்டம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ ஹைட்ரானிக் சிஸ்டம் நம்ம HVAC அப்படின்னா இட் இஸ் கம்ப்ளீட்லி பேஸ்ட் ஆன் த வாட்டரை பேஸ் பண்ணி வாட்டரை வந்து ஒரு பிரைமரி ஃப்ளூயிடாக யூஸ் பண்ணி உங்களுடைய அந்த ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் ப்ராசஸை நம்ம நடத்துறதால தான் நம்ம வந்து ஹைட்ரானிக் HVAC சிஸ்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொஞ்சம் புதுசாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ புதுசாக இருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், இல்லை ஆல்ரெடி தெரிஞ்சது அப்படின்னா ஸோ என்ன தெரிஞ்சதோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை சேனல் அண்ட் கீப் சப்போர்ட்டிங். தேங்க்யூ. இந்த மாதிரி ஒரு புது வீடியோ ஒரு இன்ஃபர்மேஷனோட நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். பாய்.